ஸ்பான்சர் பை எஸ்பிஓ டிஜிட்டல் மார்க்கெட்டிங். எஸ்பிஓவில் நீங்கள் ஜாயின் பண்ணி நினச்சிங்க அப்படின்னா மேலே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் நேம் குவாலிஃபிகேஷனை எனக்கு டைப் பண்ணி அனுப்புங்க. நான் எஸ்பிஓ பற்றி ஃபுல் டீட்டெயில் நான் சொல்கிறேன். பிடிச்சிருந்தால் ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எஸ்பிஓவில் எப்படிலாம் வேலை பார்க்கலாம், யாரெல்லாம் வேலை பார்க்கலாம், எவ்வளோ மணி நேரம் ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில் நான் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எஸ்பிஓக்குள்ளே நீங்கள் வரீங்க அப்படின்னா பார்ட் டைமாக தான் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஓகேவா? பார்ட் டைமாக வீட்டில் இருந்துகிட்டே மந்த்லி 15,000க்கு மேலே கண்டிப்பாக உங்களால் இன்கம் எடுக்க முடியும். இதில் யாரெல்லாம் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸ்டூடெண்ட்டு, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் இதில் ஒர்க் பண்ணலாம். இது மொபைல் பேஸ்டு ஒர்க்கு தான். பார்ட் டைமாக மொபைல் பேஸ்டு ஒர்க்காக தான் இருக்கும். ஓகேவா? இதில் ஃபிக்ஸட் டைம்லாம் கிடையாது. இந்த மணிக்கு கண்டிப்பாக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களோட ஓன் டைமில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னலாம் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? அந்த ஒர்க்கு என்ன அப்படின்னா கண்டென்ட்டு. ஓகேவா? அவங்க கொடுக்குற கண்டென்ட்டை ஷேர் பண்ண போகிறீங்க. அதுக்குள்ள இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு இது மாதிரி உங்களுக்கு சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டு ஒன்று இருந்தாவே போதும். இதில் நீங்கள் எலிஜிபிள் ஆயிடலாம். ஓகேவா? ஸ்கிப் பண்ணாதீங்க. பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும். கண்டென்ட் போஸ்ட் அண்ட் கண்டென்ட் பப்ளிஷிங் மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். ஒர்க் ட்ரைனிங் சப்போர்ட், குரூப் கம்யூனிகேஷன் சப்போர்ட், ஆல் லாங்குவேஜ் கஸ்டமர் லைவ் சாட் சப்போர்ட், முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி ஸ்கூல் ஆஃப் பிசினஸ் ஆர்கனைசேஷன் பிரைவேட் லிமிடெட். மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப்குள்ளே வரீங்க அப்படின்னா ஏதாச்சும் ப்ராடக்டை பை பண்ண சொல்லுவாங்களோ, செல் பண்ண சொல்லுவாங்களோ அப்படிங்கிறலாம் பயப்படாதீங்க. அவங்க கொடுக்குற கண்டென்ட்டை உங்களோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான் வேலையாக இருக்கும். ஓகேவா? இதில் நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். உங்களோட டைம் தான். நீங்கள் ஃப்ரீ டைமில் எப்போ வேணாலும் ஒர்க் பண்ணிக்கலாம். இதை பற்றி மேலும் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியணுமா அப்படின்னா இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவங்க ஃபுல் டீட்டெயில் நான் சொல்கிறேன்.